Sion Multi Cuisine Restaurant. Today buffet angala. Not area. So let's try. இன்னைக்கு பஃபே சியான் மல்டி கிச்சன் ரெஸ்டாரண்ட்டில் வெஜ் அண்ட் நான்வெஜ் இருக்குது. நாம் வெஜ்ஜுங்க வெஜ்ஜு தான் ட்ரை பண்ண போகிறோம். இது 25 ஐட்டம் இருக்கும். என்னென்ன ஐட்டம் செக் பண்ணலாம் ஒன் பை ஒன். வெல்கம் ட்ரிங்க் லைம் மின்ட் கூலர், நல்லா கூலிங்காக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சூப் வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு சூப் ட்ரை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சூப் ரெடி. சூப் ட்ரை பண்ண வேண்டியதான். வெஜ்ஜு மாஸ்கோ சூப். ஃபஸ்ட்டு வெல்கம் ட்ரிங்க் வரல, நல்லா சூடாக இருக்குது. என்னது? ஓகே. Taste ஃபஸ்ட்டு கோபி மஞ்சூரியன். இது சில்லி மஷ்ரூம் ட்ரை, பன்னீர் 65. ஃபஸ்ட்டு கோபி மஞ்சூரியன் பண்ணலாம். சேஸ் நல்லா இருக்கு. உப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அடுத்து பன்னீர் 65. சில்லி மஷ்ரூம். சில்லி மஷ்ரூம் காரமாக சில்லி மஷ்ரூம். Salad. Cutting salad. With the veg pulao. Veg pulao.
இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ண மாதிரி தெரியல, ஏதோ செஞ்சு வச்சிருந்தேன் ஒரு மாதிரி. கேட்ரிங்ஸ் ஐஸ்கிரீம் மாதிரி ஓகே. Which curry, sir? Roti? Maratha. புரோட்டா, அதுக்கு என்ன கிரேவின்னா வெஜ்ஜு கடை. வெஜ்ஜு கடையா? வெஜ்ஜு கடை. புரோட்டா இருக்கு, அடுத்து நான். ஃபஸ்ட்டு புரோட்டா டேஸ்ட் பண்ணிட்டு அடுத்து நான். ஓகே, நல்லா தான் இருக்கு. புரோட்டாக்கு கடாய், வெஜ்ஜு கடாய் புரோட்டாக்கு சூப்பர், நல்லா இருக்கு. नान से இது ये ரொட்டியா? रोटी, ये नान तो पड़ा था, ये फ्राई वेज दाल. இது ரொட்டி. நான். ஸோ ஃபஸ்ட்டு ரொட்டி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுறோம். அது தால் கொடுத்துருக்காங்க. தால் வேணும்னா தால், இல்லை வெஜ்ஜு கடாய். வெஜ்ஜு கடாயை சாப்பிடுவோம். தால் இருக்கு. இப்போ இதெல்லாம் காம்பினேஷன் ரொட்டிக்கு நல்லா இருக்கும். தால் ரொட்டிக்கு நல்லா இருக்கும். டேஸ்ட் பண்ணலாம். நான் தால் ரொட்டியோட ரொட்டி வெஜ்ஜு கிரேவி கடாய் சூப்பர்.
அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு நானும் வெஜ்ஜு கிரேவி டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறமா தால் ஆர்டர் ட்ரை பண்ணுவோம். வெஜ்ஜு கடாயோட டேஸ்ட் தான் சூப்பராக இருக்குது. दाल रोटी வெஜ்ஜு கடாய் எல்லாத்துக்குமே டேஸ்ட் சூப்பராக இருக்குது. வெஜ்ஜு கடாயோட காம்பினேஷன் தான் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரணும், இருக்குது நிறைய இருக்குது, வேஸ்ட்டாக போகும். நல்லா இருக்குது. என்ன பண்ணி 2-3 ஐட்டம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன். அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்கணும். These are all starters. பரோட்டா, தயிர் சாதம், இது ஃப்ரைட் ரைஸ், பர்ஃபெக்ட். இதுதான் லைன் மின்ட்டு கூட கடாய் வெஜ்ஜு, சாலட், ரொட்டி, நான். ஸோ இது ஒரு ஐட்டம். இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் நிறைய ஐட்டம் நான் சாப்பிடல.
ஐட்டத்தில் சாப்பிட முடியல. நிறைய ஐட்டம் இருக்குது. இதுவும் புரோட்டா நான்லாம் பெருசு பெருசாக கொடுத்துட்டாங்க. ஒரு சாப்பிட முடியும் ஃபுல்லாக. 2-3 ஐட்டம் செலக்ட் பண்ணி அது மட்டும் சாப்பிட்டு போயிருந்தேன். பெட்டராக இருக்கும். கடாய் வெஜ்ஜு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சில்லி மஷ்ரூம் ட்ரை நல்லா இருந்துச்சு. கோபி 65 வெஜ் பன்னீர் சின்ன சின்னதாக போட்டுருக்காங்க. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா டேஸ்டாக இருக்கும். சூப்பர். கடைசியா ஐஸ்கிரீம் குலாப்ஜாம் வித் ஃப்ரூட் சாலட். எல்லாத்தையும் ஒரே இதில் போட்டான். சரி, குலாப்ஜாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சியோன் மல்டி கோல்டன் ரெஸ்டாரண்ட். இது ராமாபுரத்தில் இருக்குது. எப்பவே அதை எல்லாத்துலேயும் கொஞ்சம் சாப்பிடலான்ட்டு இருக்கோம். ஆனால் நான் ரொட்டி புரோட்டாவே பயங்கர பெருசாக இருந்ததுனால அதுவே ஃபுல்லாக முதல்ல சாப்பிடும். எல்லாமே நல்லா இருந்துச்சு. கடாய் வெஜிடபிள் சில்லி மஷ்ரூம் ட்ரை பன்னீர் மட்டும்தான் பீஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். சின்ன சின்ன பீஸாக போட்டுருக்காங்க. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது. ஆக்சுவலி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணாமல் ஏதாவது செலக்டடாக ஒரு 4-5 ட்ரை பண்ணிட்டு 4-5 ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுலேருந்து சாப்பிட்டுருந்தா பெட்டராக இருந்திருக்கும். ஸோ அன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மெனுவில் இருந்து ஒரு 4-5 செலக்ட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் சாப்பிட்டோம் பெட்டர். ஓகே ஓகே, bye. See you soon in the next video.